வணக்கம், வெல்கம்ஸ் டு உலக தமிழா. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழ அல்வா. இது ரொம்ப ஈஸியாக செய்கிற அல்வாங்க. வித்தின் 10 மினிட்ஸில் குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு ரொம்ப செலவும் கிடையாது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச அல்வா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழ அல்வா செய்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுலேருந்து இப்போ நம்ம வாழைப்பழம் எடுத்து உரித்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ நான் ஏலக்காய் பழம் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி அப்படியே போட்டுக்கலாங்க. நான் ஏலக்காய் பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணால் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பழம், பச்சை பழம் எது வேணால் எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன சைஸாக இருக்குது. இது டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்னு இதை எடுத்திருக்கேன். அதனால் நான் ஒரு 7 பழம் போடலான் இருக்கேன். நீங்கள் சைஸுக்கு உங்களுக்கு எவ்வளோ அல்வா வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம இப்போ ஒவ்வொரு பழமாக கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ எல்லா பழமும் கட் பண்ணி போட்டாச்சுங்க. இப்போ அதை நம்ம நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாழைப்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கல, அப்படியே தான் வாழைப்பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். வாங்க இப்போ அல்வா செஞ்சிடலாம். வாழைப்பழ அல்வா செய்யறதுக்கு பேன் வச்சுருக்கேங்க. இல்லை இப்போது நெய் சேர்த்துடலாம். நெய் கொஞ்சம் உருகட்டும். இப்போ இதில் முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா செவுக்கட்டும். நல்லா செவந்துடுச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்லேயே நம்ம வாழைப்பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த இதை போட்டு அந்த கலவையை போட்டு நல்லா கிளறிடலாம். இதை நல்லா கிளறிடலாங்க. இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா கிளறும்போது நல்ல ஸ்மெல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி, சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் இந்த அளவு போதும். இப்போ கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இதை இந்த மிக்ஸை நம்ம வாழைப்பழத்தோடு சேர்க்க போகிறோம். இப்போ இது நெய்யோடு சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கலக்கிட்டு ஊற்றிடலாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நல்லா கைவிடாமல் கலரணும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். உடனே நல்லா சேர்ந்துக்கிச்சு பாருங்கள் இதில். இப்போ இதோட நம்ம 3/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரிக்கலாம். ஏன்னா வாழைப்பழத்தோட ஸ்வீட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை பிடிக்கும். இது நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். இது ஏலக்காய் பழம், அதனால் நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். ஆனால் கார்ன்ஃப்ளவர் மாவு உங்களுக்கு ஒரு கிளாஸி லுக் வரும், ஃபோட்டோவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து கிளறிக்கலாம். சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்க்கலாம். நல்லா அடித்து ப்ரெஸ் பண்ணி கலருங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துடலாங்க. ஸ்வீட் பத்தலை, கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு 3/4 கப்பு சர்க்கரை, ஒரு 7 ஏலக்காய் பழம், 3/4 கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது நல்லா கைவிடாமல் கலரலாம். இப்போ இதோட நம்ம ஏலக்காவை சேர்த்துடலாம். நல்லா கலரலாங்க. இதுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரும்போது தான் அது திரண்டு வரும். இப்போ கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்க்கலாம். கலருக்காக லைட்டாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ இது நல்லா ஒன்று சேர்ந்து வளருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கைவிடாமல் கலரணும், அப்போ தான் இது ஒன்று சேர்ந்து வரும். இது நல்லா திரண்டு வருதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்போ நான் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ இன்னும் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
நெய் விட்டால் தான் அந்த லுக்கே வருது அல்வாக்கு. பாதாமும் போட்டுடலாம். இப்போ நல்லா திரண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். இப்போ நல்லா இந்த அல்வாவில் பாருங்கள் பபிள்ஸ் வந்து இந்த ஓரம் நெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிடலாம். வாழைப்பழ அல்வா இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.